ஸோ ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சூப்பர். இன்றைக்கி நம்ம ரைடு எங்கே போயிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்துருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மேட்டூர் டேம். ஸோ மேட்டூர் டேமுக்கு தான் நம்ம போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ளே இருக்கிற ஒரு பார்க் ஆக்சுவலாக இருக்குது அங்கே மேட்டூர் டேமுக்குள்ளேயே. ஸோ அந்த பார்க்கும் நம்ம போய் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். முன்னெட்டதை விட இப்போ அந்த பார்க்கை நிறையா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆம்பியன்ஸும் சரி, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறையா புது புது அனிமல்ஸ்லாம் கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்கதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம இன்றைக்கி போய் செக் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட டிராஃபிக்காக இருக்குது. போனா சீக்கிரம். யாரும் வழியே விட மாட்டேங்கிறாங்க. நம்ம எவ்வளோ பேர் தான் நம்ம வெயிட் பண்ணி இருக்கிறது சொல்லுங்க. நம்ம அவங்களுக்கு வழி விடுற மாதிரி அவங்க நம்ம விடணுமா? யாரும் விடுறதே இல்லை. ஓகே, என்னோட ரைடிங் போஸ்டருக்கும் சரி இதுக்கும் சரி கொஞ்சம் சௌகரியமாக இல்லாமல் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம சோலோ ரைடு தான் இன்னைக்கு. நம்ம யாரும் இன்னைக்கு கூட கூட்டிகிட்டு போகல. ட்ரெயின் போகிற அந்த ட்ராக் இப்போ தான் நம்ம க்ராஸ் பண்ணுறோம். ஸோ இனிமேல் நீங்கள் பார்க்க போகிற வியூஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி வந்துட்டு நீங்கள் மேட்டூர் வரும்போதெல்லாம் வந்துட்டு என்னோடய அத்தை மாமா அவங்க ஞாபகம் தான் வரும். உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான் லாஸ்ட்டு ஒரு சில வீடியோவில் இந்த மாதிரி நம்மளோட ஃபேமிலி சர்க்கிளில் வந்துட்டு ஒரு கண்டலன்ஸ் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அது வந்து என்னோடய அத்தை தான், அவங்க தான் இறந்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அப்படி ரொம்ப இதாக இது வரவேற்று ரொம்ப தான் நமக்கு வந்துட்டு இது எப்படி சொல்கிறது, அது உபசரிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ரொம்ப நல்லா உபசரிப்பாங்க. அங்கே போகும்போது தான் நல்லா வயிறு முட்டை நல்லா சாப்பாடு போட்டு அனுப்பிச்சுடுவாங்க. ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. என்னோடய அத்தையும் சரி, என்னோடய மாமாவும் சரி. பட் ஆனால் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி பட் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மாமா நல்லா இருக்காரு, பட் இருந்தாலும் அத்தை கொஞ்சம் முடியாமல் இருந்தாங்க. அவங்க கீழே விழுந்துட்டு அவங்க ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆகிட்டு, ஸோ அந்த ஒரு இஷ்யூலாம் இருந்தது. அதனால் அவங்களால முடியாமல் இருந்தது. அண்ட் தென் அவங்க வந்து இது பெட்டிலே படுத்துட்டு இருந்து. ஸோ ஷி கான்ட் ஏபிள் டு வாக், ஷி கான்ட் ஏபிள் டு ஈட் பை ஹர் செல்ஃப், ஷி கான்ட் ஈவன் யூஸ் ஹர் டாய்லெட் பை ஹர் செல்ஃப், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களால இது எதுவும் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. மாமா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க கூட ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு அம்மா வச்சுக்கிட்டு ஸோ அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் எப்படியோ இப்படி ஆகுதுன்னு சொல்லி இருந்தது. பட் என்ன பண்ணுறது, விதின்னு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கைக்கு நேச்சருக்கு அகெயின்ஸ்டாக நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி தான் நடக்கணுன்னு இருந்தால் அது அப்படி தான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறது, லைஃப் ஹாஸ் டு மூவ் ஆன். மாமா மனசு தான் பாவமாக இருக்குது. சரி, ஓகே. நான் இது ரொம்ப சொல்லி நான் உங்களையும் இது ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வைக்கல. ஓகே, பேக் மோட் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த வாட்டர் ரிச் ஏரியா, அதெல்லாம் ரொம்ப ஃபெர்டைலான ஏரியா. ஸோ நல்லா க்ரீன் ஸ்பேஸ் நீங்கள் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. ரொம்ப
ஃபர்டைலான பிளேசஸ் எல்லாமே. ஸோ அண்ட் நான் உங்களுக்கு இன்னொன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது நிறையா பேர் வந்துட்டு அவங்கவுங்க மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வந்து இந்த பட்டு சாரி எடுக்கிறதுக்கு காஞ்சிபுரம் போவாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் காஞ்சிபுரம் ப்ரிஃபர் பண்ணுறது அது போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் சொல்கிறேன், நீங்கள் காஞ்சிபுரம் போங்க. பட் இங்கே சேலம்லேயே இங்கே வந்து உள்ள சிந்தாமணியூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு இது காஞ்சிபுரமில் என்ன வெரைட்டி, என்ன குவாலிட்டி ஆஃப் பட்டு புடவை இல்லை பட்டு வேஷ்டி சட்டை, ஸோ அந்த மாதிரி இந்த பட்டு சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துட்டு இங்கேயும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சேம் குவாலிட்டி, சேம் அதே மாதிரி அப்படியே இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். காஞ்சிபுரம்லாம் போனீங்கன்னா வந்துட்டு ஏன் அந்த குவாலிட்டியும் இருக்கும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ஒரு பிராண்ட் நேம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக எல்லாமே அவங்க சேல் பண்ணுவாங்க. பட் இங்கே அந்த சிந்தாமணியூர்னு சொல்கிற இந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப அது ரொம்ப உங்களுக்கு என்ன சொல்கிறது, காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அந்த குவாலிட்டி எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே இந்த லோக்கலில் இந்த விஷயத்து, அதாவது இந்த சிந்தாமணியூரை பற்றி தெரிஞ்சவங்க வந்துட்டு நிறைய பேர் இங்கே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஈவன் நாங்கள் கூட எங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டு ஒரு சில ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு சில விஷயத்துக்கு வந்து நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு போயிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வீட்டிலே, அதாவது கீழே அவங்க தங்கியிருக்காங்கன்னா மேலே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி ஒன்று வச்சு அதுக்காக பண்ணுறவங்க வந்துட்டு கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி மேலேயே அவங்க டிஸ்பிளே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் வீட்டுக்கு மேலேயே வந்து இது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் தென் இங்கே இருந்துட்டு மற்ற இந்த ஜவுளி கடைங்களுக்கு மற்ற இந்த ஷாப்க்கெல்லாம் வந்துட்டு அவங்க இது டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி வந்துட்டு வாங்கணும், அந்த சாரீஸ் எல்லாம் லம்பாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை எனி ஒரு ஃபங்க்ஷனுக்கோ வந்துட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐ ஹோப் யூ வில் பீன் இம்ப்ரெஸ்ட். ஏன்னா நானும் வந்து மாதிரி தான், ஏன்னா இந்த இடத்துல இந்த அளவுக்கு இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். ஐம் ஷுர் தட் நீங்களும் இம்ப்ரெஸ் ஆவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ரோடு ஒர்க் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க போல். கொஞ்சம் சைடெல்லாம் கொஞ்சம் உடச்சி எடுத்து இப்போ நிறைய பேர் இங்கே வந்துட்டு போகிறதுனால ரொம்ப டிராஃபிக் ஆகுதுன்ட்டு இப்போ ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, இது நமக்கு நல்லது தான். பாருங்க, நீங்களே பாருங்க, அணு சில்க்ஸு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சில்க்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐ மீன் இந்த சில்க் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். பியூர் காட்டன்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நிறையா ஷோரூம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இது வந்து பார்த்தா நீ வந்துட்டு ஒரு வில்லேஜ் மாதிரின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே முடியாது. வில்லேஜ் மாதிரி இருப்பாங்க இங்கே கூட பாருங்களேன். ஆக்சுவலாக அதெல்லாம் பார்க்க வில்லேஜ் மாதிரி இருக்கவே இருக்காது. ஆனால் இப்போ இதெல்லாம் வில்லேஜில் தான் வருது. நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இவ்வளோ பெரிய ஷோரூம். இங்கே பாருங்க, முருகப்பா சில்க்ஸ். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு ரொம்ப பெரிய இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அந்த பிராண்ட் அந்த ஒரு நேம் வச்சு உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட காசு உங்களுக்கு மேலே கட்டிடுவாங்க. ஏகப்பட்ட காசு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஒரு லம்பாக ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் சாரீஸோ இல்லை ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால், ஸோ இந்த மாதிரி ஒரு ஐசோலேட்டடாக இருக்க அந்த மாதிரி ஒரு ஜோன்ஸ்க்கு வாங்க. ஏன்னா இது பற்றி நிறைய பேர் நாலேஜ் இருக்காது. அப்படி தெரிஞ்சு வரவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்பவே ப்ராஃபிட்டபுளான ஒரு ஜோனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் நான் சொல்கிறேன். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இந்த சிந்தாமணியூரை பற்றி தெரியும், நான் இங்கே வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸோ இல்லை பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு இது தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஆக்சுவலி வந்துட்டு நான் இன்னும் அந்த ஆக்ஷன் கேமுக்கு எக்ஸ்ட்ரா பேட்ரி வாங்கலை. ஸோ அதனால் வந்துட்டு என்னால் கண்டினியூஸாக ஆன் த ஹோல் ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ அதனால் அங்கங்கே நான் பார்ட் பை பார்ட்டாக கட் பண்ணி நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்துட்டு நான் போடுற எல்லா ஒரு வீடியோஸுமே வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவே லென்த்தியாக போய்கிட்டுருக்கேன். அது எனக்கே தெரியுது. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது என்ன சொல்கிறது கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா நான் பேசுகிறதே நிறையா அவங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் நானும் முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு நிறையா வியூஸ் பார்க்கறதுக்கு நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். என் பேசியே நீங்கள் கேட்டுக்க வேண்டாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபைனலி மேச்சேரி வந்துட்டோம். ஸோ என்ன ஃபேமஸ் மேச்சேரியில் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. எங்கள் மேச்சேரியில் வந்துட்டு ஒரு திரௌபதி அம்மன் கோயில் ஒன்று இருக்கும். திரௌபதி அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில். ஸோ இந்த கோயில் ஒன்று இருக்கும். இந்த கோயில் என்ன ஒன்று ரொம்ப ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் பழைய மலையூர் மம்பாட்டியான்ன்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இவர் பேர் என்ன, சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு முன்னாடி மலையூர் மம்பாட்டியான்றது தான் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள் அவர். ஸோ மலையூர் மம்பாட்டியான் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரே நாளில் அவங்களோட ஃபேமிலிக்காக ஒரு ரிவெஞ்ச் எடுத்த அப்படி ஒரே நாளில் அவங்க ஃபேமிலியை கொன்ன ஆளுங்க அத்தனை பேரையும் கொன்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பேர் பார்த்தா நியர்லி ஒரு 9 மெம்பர்ஸ்ன்னு நினைக்கிறேன். 8-9 மெம்பர்ஸு ஒரே ஆளாக இன்னும் 2-3 பேரை சேர்த்துட்டு பிளான் பண்ணி இந்த 8 பேரை கொண்டதுக்கு அப்படி வச்சுக்கோங்களேன். இது வந்து அங்கே ஒரு பண்டிகை நடந்தது அந்த கோயிலில். ஆக்சுவலி அந்த பண்டிகை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரே அட் டைமில் அதுக்கு அங்கங்கெல்லாம் ஆளை பிரித்து விட்டுட்டு அண்ட் இவரும் வந்துட்டு போய் ஒரே என்ன சொல்கிறது நம்ம இந்த வாக்கி டாக்கிலாம் வச்சு பிளான் பண்ணி இந்த துப்பாக்கி படத்தெல்லாம் ஷூட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இந்த துப்பாக்கி படத்தில் வந்து அந்த டெரரிஸ்ட் எல்லாமே வந்துட்டு இந்த ஹெட்செட்லாம் போட்டு இதெல்லாம் வச்சு அட் டைம் ஒரே டைம் பேங்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஷூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, அது வேறு விஷயம். பட் அதே ஒரே செகண்டில் வந்துட்டு எல்லாரையும் 8 பேருமே அப்படியே கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வெட்டியே கொண்டாங்க. ஸோ அது வந்துட்டு இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு இது மலையூர் மம்பட்டியான் அப்படின்னு. அது வந்து இங்கே மேச்சேரியில் இந்த கோயில் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கோயிலில் தான் அந்த கொலை நடந்தது. 8 பேரையும் ஒரே டைமில் பண்ண கொலை நடந்தது. ஸோ இப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணி வர்றதுனால நான் உங்களுக்கு அதை சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயம்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்டா ஷேர் பண்ணுறது வந்துட்டு ஏன்டா இந்த மாதிரி விஷயத்தையே ஷேர் பண்ணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. பட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, என்னென்ன நடந்திருக்கு, என்ன எப்படியாவது உங்களுக்கு தெரியணும் இல்லை. ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. வன்முறை தூண்டுறங்கன்னு நினச்சிக்காதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் இதை ஒன்று சொல்லணும், ஒரு இடத்த கிராஸ் பண்ணி போகிறோம், அந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இல்லை எந்த ஒரு வீடியோலுமே நான் எந்த ஒரு இடத்துக்கு போகிறனோ போகிற வழியில் என்னென்ன விஷயம் இருக்கோ அந்த விஷயத்தை பற்றிலாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சமானதுன்னு ஒன்று வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் அந்த மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ என்ஜாய் த வீடியோ. அண்ட் நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் ஒரு அப்கமிங் வீடியோஸோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தாங்க கேட்டிங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் வராது உங்களுக்கு. ஒரு சில பேர் கிளிக் பண்ணாமல் வரலையேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு வழியாக மேச்சேரி தாண்டி அவுட்ருக்க வந்துட்டோம். இங்கே நான் என்ன இப்போது ஸ்டார்ட் பண்ணி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேச்சேரி தாண்டி இப்போ இந்த போகிற வழியில் இங்கே வந்துட்டு JSWோட ஒரு பெரிய பிளான்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க JSW ஜிண்டால் ஸ்டீல்ஸ் அவங்களோட ஒரு பெரிய பிளான்ட்டு. ஸோ இங்கே இருந்துட்டு இந்த ஸ்டீல் மேனுஃபேக்சர் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மைன்ஸில் இருந்து அந்த ஓர்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸோ அந்த ஓர்லேருந்து அதை மெல்ட் பண்ணி அந்த மினரல்ஸ் அதெல்லாம் செப்பரேட் பண்ணி அண்ட் தென் வந்துட்டு இதில் அவங்க ஸ்டீல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஜிண்டால் ஸ்டீல் வந்துட்டு வேர்ல்டு வைட் ஃபேமஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த கம்பெனி. அந்த கம்பெனியோட ஒரு பெரிய பிளான்ட் வந்துட்டு இங்கே அந்த மேட்டூர் போகிற வழியில் தான் இருக்குது. இங்கே வந்துட்டு நிறையா ஸ்டேட்ஸுக்கு நார்த் இந்தியா அது மாதிரி இந்தியாவுக்கு ஏகப்பட்ட ஸ்டேட்ஸுக்கு மூடிக்கு எல்லா இடத்துலையுமே வந்துட்டு
இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஃபாரினுக்கு கூட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஒரு பெரிய கம்பெனி இங்கே சேலம் பக்கத்தில் அதுமாரி நீங்கள் மேட்டூர் போகிற வழியில் வந்துட்டு இந்த இவ்வளோ பெரிய பிளான்ட் போட்டிருக்கிறது வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எந்த விதத்தில் வந்து உங்களுக்கு இது பிரயோஜனமாக போடணுன்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சிட்டியோட அவுட்டரில் இருக்குது. ஸோ அந்த ஒரு நாய்ஸ் பொல்யூஷனு அந்த ஒரு ஏர் பொல்யூஷன்ஸு இந்த மாதிரி ஒரு சில விஷயம் அந்த நார்ம்ஸ் படி வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இது ஃபாலோ பண்ணி வந்துட்டு சிட்டியோட அவுட்டரில் பண்ணுறாங்க. அது ஒன்று. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளான்ட் போடுறாங்க, பிளான்ட் இந்த மாதிரி செய்கிறாங்கன்ற போது சுற்றி இருக்கிற அந்த ஒரு வில்லேஜஸ்ஸு அங்கே இருக்கிற ஆளுங்க வந்துட்டு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் உண்டு. அண்ட் ஸோ கைஸ், ஒரு வழியாக நம்ம மேட்டூர் டேமுக்கு வந்துவிட்டோம். எங்கள் தெரிஞ்சு பாருங்கள் எல்லாமே ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. எதுவுமே தண்ணியே அந்த அளவுக்கு பெருசாக இல்லை போல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டேமோட அந்த பழைய பிரிட்ஜு தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து புது பிரிட்ஜு, அது பார்த்தீங்கன்னா பழைய பிரிட்ஜுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே தண்ணி அவ்வளோ இதுக்கு இல்லை. நல்லா மழை பெஞ்சிட்டு நல்லா தண்ணி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அங்கே போனபோது தான் நமக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குது எப்படி என்னான்ட்டு. ஸோ அங்கே தான் வந்து அந்த பார்க் ஏரியா இருக்குது. இப்போ நம்ம அந்த பார்க்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 9 minutes நம்ம போயிடணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காய்ஸ் பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் தண்ணி, சென்டரில் பிரிட்ஜு, பயங்கரமாக இருக்குது இந்த வியூ பார்க்கவே. really awesome. செம்மையாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதே ஒரு ஆளை உள்ள உட்காந்துருக்கா அப்படி, அது நமக்கு தெரியாதுன்னு தெரியல. அங்கே ஒரு ஆள் உள்ள உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது, ஆளே தான். ஓகே கைஸ், நான் உள்ளே பார்க்குக்கு போனதுக்கு அப்புறம் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கோம். நியர்லி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 to 60 பேரட்ஸ் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். என்ன ஃபோக்கஸ் ஆகும்? ஓகே. ஐ திங்க் இந்த அனகோண்டா வந்து ஏதோ சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்எல்ஸ் இட் மேபி ப்ரெக்னென்ட். ஏஜ் எல்லாம் நிறையா இருக்குது. நிறைய எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 4 மீட்டர் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பக்கத்தில் யூ கேன் சி தட்